ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் ஆட்டு ஈரலை வச்சு எப்படி ஒரு ஃப்ரை செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் ஈரலில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும். அதே சமயம் கொழுப்பு சுத்தமாக இருக்காது. அதனால் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் சமைச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வெல்கம் டு மை சேனல். ஈரல் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய தக்காளி 2, சின்ன வெங்காயம் 50 கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 2 ஸ்பூன், குழம்பு பொடி 2 ஸ்பூன், சோம்பு பொடி 1 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு. 1/4 கிலோ ஆட்டு ஈரலை மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கங்க. இப்போ ஈரல் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. ஒரு குக்கரில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்புத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் கருவேப்பிலை, காஷ்மீர் சில்லி, குழம்பு பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. தக்காளி, வெங்காயம், மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வரும்போது மட்டன் ஈரலை ஆட் பண்ணி நல்லா பிரட்டி விடுங்க. இந்த மாதிரி மட்டன் ஈரல் மசாலாவோட நல்லா சேர்ந்து இருக்கணும். அடுத்து ஈரல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக கொதிச்சதும் குக்கரை மூடி 7-8 விசில் விடுங்க. சிம் அடங்கினதும் குக்கரை திறந்து பாருங்க. ஈரல் இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். அடுத்து ஒரு வடை சட்டியில இந்த கிரேவியை மாத்திக்கங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அடி பிடிக்காம இருக்க அப்பப்ப இந்த மாதிரி கிளறி விடுங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி வறுவல் பதத்துக்கு வந்தவுடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிருங்க. சுவையான ஈரல் வறுவல் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.